ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா V-Guard கிறிஸ்டல் ப்ளஸ் அப்படின்ற ஒரு வோல்டேஜ் ஸ்டெபிளைசர் மாடல் தான் பார்க்க போகிறோம். இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா இன்புட் ஆன் பண்ணியாச்சு, அவுட்புட் பார்த்தீங்கன்னா வரவே இல்லை. ஓகேங்களா, இது எதனால் வரலை அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம செக் பண்ண போகிறோம். இது பாருங்கள், நைட் லேம்ப் வெளியே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், எரியவே இல்லை. உங்களுக்கு டெஸ்ட்டை வச்சு நான் செக் பண்ணி காமிக்கிறேன் அவுட்புட் வருதான்ட்டு. ஓகேங்களா, இப்போ செக் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அவுட்புட் வந்து ரெண்டு இதுலேயும் வரல. ஓகேங்களா, இந்த மாதிரி மாடல் இல்லாமல் எந்த மாடலாக இருந்தாலும் பேசிக்காக இதுதான் கான்செப்ட்டு. இதில் இன்புட் வருது, அவுட்புட் லைட்டும் எரியுது. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா நம்ம இந்த ஃபியூஸை ஓப்பன் பண்ணிப்போம். இந்த ஃபியூஸ் வந்து ஃபெயிலியர் ஆகிக்கலாம், இல்லாட்டி பார்த்தா லூஸ் கனெக்ஷன் இருந்தால் கூட இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஃபஸ்ட்டு அதை கிளியர் பண்ணிவிட்டோம். கொஞ்சம் நல்லா டைட் பண்ணிட்டிங்கன்னா அந்த கான்டாக்ட் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா, நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா இதெல்லாம் 3 amps இது. ஓகேங்களா, இதுதான் உங்களுக்கு எல்இடி டிவி எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம். இதில் 4 ஸ்க்ரூஸ் இருக்கும். 4 ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணிப்போம். ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ட்ரான்ஸ்ஃபார்மர். இதோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 90 வோல்ட்லேருந்து 290 வோல்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ 90 வோல்ட் வரைக்கும் வந்துச்சுன்னா அதை வந்து ஸ்டெப் அப் பண்ணி 220 கொடுக்கும். அதேமாதிரி 290 வோல்டேஜ் அதிகமாக போயிடுச்சுன்னா ஸ்டெப் டவுன் பண்ணி 220க்கு ரேஞ்சை வந்து மெயின்டைன் பண்ணோம் இந்த ஸ்டெபிளைசர். ஓகேங்களா, இதோட ரிமூவ் பண்ணியாச்சு. இது வந்து இண்டிகேட்டர் ஆன் ஆஃப். ஓகேங்களா, இது நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா அதில் பிசிபி இருக்குது. பிசிபியை ரிமூவ் பண்ணுற ஒரே ஸ்க்ரூ தான் இருக்கும், பேக் சைடில் ரிமூவ் பண்ணிட்டேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணது பார்த்திங்கன்னா இதில் வந்து விசிபிளாக செக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ரிலேஸ் இருக்குது பாருங்கள். ரிலே பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் ரிலே இது. ஓகேங்களா, 7 amps கெப்பாசிட்டி ரேஞ்சு கூடிய கெப்பாசிட்டி அது விஸ்டாண்ட் பண்ணோம். இந்த ரிலேஸ் இருக்குது. ரிலே கூட என்ன ப்ராப்ளமாக இருந்தால் கூட ஆகலாம். ப்ளஸ் வந்து கெப்பாசிட்டர் இந்த மாதிரி ஐட்டம் கூட இருக்கலாம். நம்ம விசிபிளாக செக் பண்ணும்போது சில வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் உங்களுக்கு கிளியராக புரியும். இதுதான் ட்ரான்ஸ்ஃபார்மர். ஓகேங்களா, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசிபிளாக நான் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது என்னென்னா இதில் டிரான்சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளமாக இருந்தது. அந்த இடத்துல பேர்ன் ஆன மாதிரி இருக்குது. பேர்ன் ஆன இருக்கிறதுனால இப்போ நம்ம அதை வந்து செக் பண்ண போகிறோம். ஓகேங்களா, ஈஸியான அது பார்த்தீங்கன்னா ஷேக் ஆகுது பாருங்கள். இப்போ ஷேக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக ஷேக் ஆகுது. ஸோ அதனால தான் கான்டாக்ட் ஆகலைன்னு ஃபஸ்ட்டு நம்ம செகண்ட் ஸ்டெப்பில் பார்க்குறோம். ஓகேங்களா, இப்போ வந்து நம்ம அதை வந்து சால்டர் பண்ண போகிறோம். ஓகேங்களா, இதோட மாடல் நம்பர் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மாடல் நம்பர் உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் கிடைக்கும் ஈஸியாக. ஸோ வந்து நம்ம ஃபுல்லாக நம்ம சால்டர் பண்ணிடலாம். பக்காவாக சால்டர் பண்ணிட்டிங்கன்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னன்றது செக் பண்ணி பார்ப்போம். இதோட மாடல் நம்பர் பார்த்தீங்கன்னா CDIL D88T2P J40 அப்படின்ற டிரான்சிஸ்டர் இது. ஓகேங்களா, இந்த மாடல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு மார்க்கெட்டில் ஆன்லைனில் கிடைக்கலாம், இல்லை வந்து ஷாப்பில் நீங்கள் போய் காட்டிங்கன்னா ஒரு 5 rupees 10 rupeesல கிடைக்கும். இன்கேஸ் அது ஃபெயிலியர் ஆனால் மட்டும்தான். இப்போ நல்லா இருக்குது, நம்ம சால்டர் பண்ணி செக் பண்ணிவிட்டோம், ஓகே ஆகிடுச்சுன்னா பார்ப்போம். ஓகேங்களா, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே, இது வந்து அதேமாதிரி ஸ்க்ரூ டைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, நம்ம வீடியோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். ஓகேங்களா, இப்போ ஆன் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவுட்புட் கிளியராக இருக்குது பாருங்கள். சிம்பிளான கான்செப்ட் தான் இது. நிறைய வீட்டில் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க ஸ்டெபிளைசர்ஸ். ஸோ ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போடலாம். இந்த மாதிரி சின்ன மேட்ரு கூட இருக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களால் முடியும். ஓகேங்களா, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.